तारिणी निर्विशेष शून्यवादी पांचसात्य देश तारिणी पंचतत्वात्मकं कृष्णं भक्त गुरु स्वरूपं भक्ता भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மதி தண்டோத் நமது நீங்க இது பண்ணது இது பாடினது ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. ஹரே கிருஷ்ணா ஹரி போல். जय राधा पाडवा प्रभु जी। பாடுங்க மாதாஜி, பாடுங்க மாதாஜி. जय राधा माधव कुंज विहारी, जय राधा माधव कुंज विहारी, जय गोपी जन वल्लभ गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदनंदन व्रजजन रंजन, यशोदनंदन व्रजजन रंजन, यमुनदीरावनचारी, यमुनदीरावनचारी, जय राधा माधव कुंज विहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा प्रणाम मते दंडो प्रणाम माताजी, दंडोत प्रणाम माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु जी. சொல்லுங்க ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரபு நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிக்கலாம், நீங்க தான் ஹோஸ்ட். ஓகே. ஸ்டாப் யூடியூப்னு வரும், நீங்க அந்த மோர்ல போய் பாத்தீங்கன்னா ஸ்டாப் யூடியூப் லைவ்னு வரும். எண்ட் பண்ணும்போது நீங்க அப்படி பண்ணலாம், இல்லைனாலும் நீங்க நீங்க ஹோஸ்ட் வெளில போயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும். சரிங்க பிரபுஜி, சரிங்க பிரபுஜி, நான் பாத்துக்கிறேன் பிரபுஜி. நான் வரல, நான் வந்துட்டாலும் பாத்துக்கிறேன். சரிங்க பிரபுஜி, நோ ப்ராப்ளம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நன்றிகள். அவங்களுக்கு நம்ம நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம சீட பரம்பரையிற்கு ஸ்தாபக ஆச்சாரிய அவரது தெய்வ தருள் ஏசி பக்தி வேதாந்த் சுப்பிரபாத்துக்கும், அவரது புனித சீடர் ஜெயபதா சுவாமி அவருக்கும், நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ்டா தாஸ் பிரபுக்கும் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா பக்தர்களும் என்னோட வணக்கங்கள். நான் கோயிலுக்கு போயிருந்தாலும் ஒரு 2 நிமிஷம், ஒரு 3-5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, சாரி, மன்னிக்கணும். நம்ம நேற்று நான் வர முடியல, எனக்கு வேற ஒரு பெரிய முக்கியமான கிளாஸ் இருந்தாலும் வர முடியல. நீங்க மாதாஜி எடுத்திருப்பாங்க அந்த 13வது அத்தியாயம். 13வது அத்தியாயத்தில் நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உடல் வேறு ஆன்மா வேறு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த உடலை அறிந்தவன் சேத்ரஜ்ஞன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடலை அறிந்தவங்க 2 பேர் இருப்பாங்க. உடல் அறிஞ்சவங்க யார் யாரு? ஒன்று நம்ம, இன்னொன்று பகவான்.
ஓகே, பகவான் வந்து எறும்புல இருந்து பெரிய பிரம்மா வரைக்கும் எல்லாம் இதுல 84 லட்சம் ஜீவராசி இதுவும் அடக்கமா இருக்கும். இந்த 84 லட்சம் ஜீவராசிகள்லையும் இந்த நம்ம பரமாத்மா வந்து அவங்க இதயத்துக்குள்ள இருக்காங்க. அவங்க எதுக்காண்டி இருக்காங்க? அவர் சாட்சியாவும் இருக்காரு. பிளஸ் வந்து நம்மளோட கர்மாக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன வினைகள் பண்றோமோ அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஒரு அனுமதிப்பாளராகவும் இருக்காரு. ஓகே, அதை நம்ம ஏற்கனவே ஒருத்தருக்கு பார்த்துருக்கோம், 12வது அத்தியாயத்துல பார்த்துருக்கோம். ஓகே, அதனால அவர் பரமாத்மா நம்மளை யாரும் பார்க்கலையே அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. ஏன்னா இந்த கிருஷ்ண பக்திக்குள்ள வந்த பிற்பாடு நம்மளை யாரும் பார்க்கல, அதை பூனை கண்ணை முடிச்சுன்னா உலகமே இருண்ட மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. நமக்கும் அறியாம நம்ம மனசுக்குள்ள இருக்க பகவான் பரமாத்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காது. இது என்ன சொல்றது, அறிவுல கம்மியா இருக்கவங்க தான் அந்த மாதிரி நினைப்பாங்க. ஓகே, யாரும் பார்க்கல, நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம பக்தியில வந்த பிற்பாடு வரவே கூடாது. ஏன்னா நம்மளை எல்லாருமே கண்டிப்பா ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு ஆசிரமத்துல வந்து நிறைய சீடர்கள் இருந்தாங்க. சீடர்கிட்ட இந்த குரு வந்து சொல்லுவாராம், ஒரு பர்டிகுலர் மாம்பழத்தை கொடுத்துட்டு யாருமே பார்க்காத இடத்துல போய் சாப்பிடுங்க சொல்லிட்டு. எல்லாருமே மரத்துக்கு பின்னுக்கு போய், செவத்துக்கு பின்னுக்கு போய், கதவு பின்னு போய் எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஒரே ஒரு சீடர் மட்டும், நான் எங்க போனாலும் யாரோ என்ன பார்க்குற மாதிரி இருக்கு சுவாமி, மரமாத்மா அவர் மனசுக்குள்ளே இருக்காருல்ல, நான் அவரை மறைச்சிட்டு நான் எப்படி சாப்பிட முடியும்னு சொல்லும்போது, அவர் தான் உன்னத பக்தர், அவர் தான் உன்னத சீடர்னு சொல்லி அவருக்கு இது எல்லாரும் இது மரியாதை பண்ணுவாங்க. ஓகே, அது நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகே, எல்லா உடல்களையும் அறிஞ்சவர் வந்து பரமசேத்திரக்கின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம உடலையும் ஆத்மாவையும் உள்ள இருக்க இது உடலையும் ஆத்மாவையும் வேறுபாடு தெரிஞ்ச பிற்பாடு நமக்கு என்ன வரணும்? பணிவு வரணும், புலனடக்கு வரணும், பக்தி குணங்கள் வளரணும். ஓகே, அதான் நம்ம கிடைக்கூட ஞானம். நம்ம உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரிஞ்ச பிற்பாடு அதுல இருந்து நமக்கு ஞானம் பிறக்கணும். ஞானத்துல நம்ம தெரியும், நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. இந்த உடலுக்கு தான் பேர் கொடுத்துருக்காங்க, ஆத்மாவுக்கு பேர் கொடுக்கல. ஆத்மா நித்தியமானவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நமக்கு என்ன ஆகணும்? பணிவு இருக்கணும், புலனடக்கம் இருக்கணும், பக்தி இருக்கணும். அது மட்டும் இல்ல, எல்லாரையும் எறும்புல இருந்து எல்லா ஜீவராசிலையும் ஒரே பார்வையில, சமநோக்கு பார்வையில பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். ஓகே, அப்புறம் நம்ம இந்த உலகத்துல வந்த பிற்பாடு நம்மளை எது ஆட்டி படைக்குது? 3 குணங்கள். என்ன 3 குணங்கள்? ரஜோகுணம், தமோகுணம், இது சத்துவகுணம். இந்த 3 குணங்கள் நம்ம ஆட்டி படைக்குது. ஓகே, அது ஆட்டி படைக்கும் போது நம்ம அதுக்கு ஒரு பிணைய கைதி மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு பிணைய கைதி மாதிரி இருக்கும். இப்ப நம்ம பார்த்துருப்போம், காலையில ஒரு 5 மணில இருந்து ஒரு 7:30 மணி வரைக்கும் நம்ம வந்து சத்துவகுணத்துல இருப்போம். சத்துவகுணம் அப்படி ரொம்ப அமைதியா இருப்போம், பக்தி பண்ணுவோம், சாமி கும்பிடுவோம், குளிப்போம். இப்படி துளசி வீட்டுல வச்சிருக்கவங்க துளசி பூஜை பண்ணுவாங்க, துளசிக்கு தண்ணி ஊற்றுவாங்க, துளசிக்கு ஊதுபத்தி காமிப்பாங்க, துளசியை வளம் வருவாங்க. அதெல்லாம் பக்தி சேவையில் இருக்கும். ஒரு 7:30 மணிக்கு ஆன பிற்பாடு நம்மளோட ரஜோகுணம் ஆரம்பிக்கும். ரஜோகுணம் என்ன? ஒரு ஆஃபீஸ் போகணும், பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணணும், பசங்க எந்திரிச்சிருவாங்க, அவங்களை ஸ்கூல் அனுப்பணும், அதான் ரஜோகுணம். அது வாழ்க்கையில இந்த சுழல் நம்ம இன்வால்வ் ஆகுறது தான் ஃபுல்லா ரஜோகுணம். அப்படி இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கும் என்ன ஆகும்? கோபதாபங்கள் வரலாம், சின்ன நினைச்ச டயத்துல நடக்கலையா, சின்ன மனஸ்தாபம் வரலாம். ஓகே, திடீர்னு நம்ம கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடும். மேபி மனைவிட்டையோ, குழந்தைகிட்டையோ, இல்ல அது அண்ணன் தம்பிக்கிட்டையோ, அப்பா அம்மாட்டே கத்த ஆரம்பிச்சிருவோம். ஓகே, இதெல்லாம் ரஜோகுணத்தோட குணங்கள். இதுக்கப்புறம் சரி, நம்ம ஆஃபீஸ் போயிடுறோம். ஆஃபீஸ் போயிட்டு ஒரு 4 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இப்படி கொட்டாய் வரும். அப்போ வந்து தமோகுணம் ஆரம்பிக்குது. ரொம்ப போர் அடிக்குது, இல்ல ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் போல தோணுது. அப்ப என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் கெட்ட பழக்கம் இருக்கும், வெளியே போய் தம் அடிப்பாங்க, இல்லைன்னா சிகரெட் அடிப்பாங்க, டீ சாப்பிடுவாங்க, அப்புறம் திருப்பி வருவாங்க. வீட்டுக்கு வர்றதுக்குள்ளார அவங்க ஃபுல் உடம்புமே ஒரு மாதிரி டயர்ட் இது சுறுசுறுப்பு இழந்து அலுப்பு வந்துடுது. அப்ப சாயங்காலம் 7 மணிக்கு மேல தமோகுணம் ஆரம்பிக்குது. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ளேயே 3 குணங்களும் குடியிருக்குது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமகுணம் குடியிருக்குது. இப்ப இந்த இந்த 3 குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வருது? எந்த குணத்தை நம்ம ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு நம்ம பயிற்சி பண்ணணும்? இப்ப நம்ம வந்து பக்தி சேவையில ஈடுபடணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா சத்துவ குணத்தை வளர்க்கறதுக்கு முடிவு பண்ணணும். சத்துவகுணம்னா என்ன? அமைதி, பணிவு, புலனடக்கம், சமநோக்கு பார்வை. அது கோபப்படக்கூடாது. எதுக்கும் கோபப்படாம, சரி அவங்க என்ன சொல்றாங்க, அது என்னோட தப்பா, அவரோட தப்பா? என்னோட தப்புனா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவரோட தப்பு நம்ம அமைதியா எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இனிமே பண்ணாதீங்கன்னு எடுத்து சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி குணங்களை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம சத்துவகுணத்துல முன்னேறன்னு அர்த்தம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டது தான் சுத்த சத்துவகுணம்னு சொல்லுவாங்க. சுத்த சத்துவகுணம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த 3 குணங்களை வச்சு நம்ம
முன்பிறவில செஞ்ச கர்மாக்கு தகுந்த மாதிரி நம்ம கர்ம வினைகளை அனுபவிப்போம், கர்மத்தை திருப்பி கர்ம வினைகளை அனுபவிக்கும் போது தெரிஞ்சோ தெரியாமலே திருப்பி கர்மம் பண்ணுவோம். நம்ம மேபி முந்தைய கிளாஸ்ல படிச்சிருப்பாங்க, கர்ம வினைகள் விதை ரூபத்துல இருக்கும், அது முத்தி பழுத்து ரூபத்துல இருக்கும், இன்னும் அது விதை ஆகாம உள்ளே மடங்கி இருக்கும். இந்த மாதிரி 3-4 விதங்கள்ல கர்ம வினைகள் நம்ம மனசுக்கு உள்ள இருந்துகிட்டே இருக்கு. அது நேரங்காலம் வரும்போது அந்தந்த வயசுல, அந்தந்த ஏஜ்ல, அந்தந்த நேரத்துல அந்த கர்ம வினைகள் பூத்து நமக்கு வேணுங்கிற அனுபவத்தையோ நல்லதையோ கெட்டதையோ அனுபவிக்க வைக்கும். அதை நம்ம மனசுல புரிஞ்சுக்கணும். இது படிக்கிற போது அதெல்லாம் நமக்கு விழிப்புணர்வுகள் தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த இயற்கையோட நம்ம ஜீவாத்மா உருவாகும் போது இந்த கர்ம வினை நடக்குது, கர்மம் நடக்குது. அந்த கர்மத்தினால நல்ல பயனும் வருது, கெட்ட பயனும் வருது. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த உடலுக்கு அப்பால நமக்கு ஆத்மா இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க, பரமாத்மா நம்ம பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்மளோட ஞானக்கண், அதாவது திவ்ய சக்சு. இப்ப நமக்குன்னு ஒரு கண்ணு, பௌதிக கண் இருக்குது. இந்த பௌதிக கண்ணை தாண்டி நம்ம உடல் வேறு, ஆன்மா வேறு, நம்மள பரமாத்மா சாட்சியா கவனிச்சுக்கிட்டே இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் ஞானக்கண் விழிப்புணர்வுன்னு சொல்லி வராங்க. ஓகே, இது நம்ம போன சாப்டர்ல படிச்ச ஒரு சின்ன குறிப்புகள். நமக்கு முதல்ல இந்த உடல் அகில்ல என்று கற்றுக் கொடுக்கிறது. இந்த உடல் சேத்திரம், நான் அதனை அறிந்தவன் சேத்திரக்கின். ஆனா நான் மட்டும் சேத்திரக்கின் அல்ல, எல்லா ஜீவராசிகளையும் இதயத்திலிருந்து பரமாத்மாவாக கிருஷ்ணர் பாதுகாக்கிறார். பிரகிருதியின் 3 குணங்களும் நம்ம தொடர்ந்தால் கர்மமும் அதன் விளைவுகளும் உருவாகின்றன. இந்த உடல் மாறுகிறது. எப்படி மாறுது? குழந்தையா பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் பெரியவங்களாகிறோம், கல்யாணம் ஆகுது, குழந்தை வருது, அப்புறம் கொஞ்சம் முதுமை பருவம் வருது, அப்புறம் நோய் வருது, அப்புறம் மரணம் வருது. இந்த 6 விதமான மாற்றங்களை உடல் அனுபவிக்குது. ஆனா ஆன்மா அனுபவிக்கவே ஆன்மா இதுக்கு இது வளர்ச்சியும் கிடையாது, சிதைவும் கிடையாது. ஆன்மா எப்பவுமே நித்தியமானது அப்படிங்கறத நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த உடல் மாறுகிறது, ஆனால் ஆத்மா மாறுவதில்லை. உண்மையான ஞானம் என்பது இந்த வேறுபாட்டை அறிந்து பணிவு, புலனடக்கம், பற்றின்மை, அனைவரும் சமநோக்கான பார்வை, பக்தி வளர்ப்பது. இறுதியில் ஞானக்கண்ணால் எல்லா ஜீவராசிகளிலும் பரமாத்மா இருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்ம கிருஷ்ணர் நித்திய சேவகனாக வேண்டும் என்ற உண்மையான அடையாளத்தை திரும்புவதற்கு ஆண்டவன் நமக்கு எல்லாருக்கும் அருள் புரியட்டும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 14வது அத்தியாயத்துக்குள்ள போறோம். 14வது என்ன? இந்த 3 குணங்களை பத்தி ரொம்ப ஆழமா இது நமக்கு தெரிய வைப்பாங்க. அதான் நம்ம இந்த பகவத்கீதையில இருக்கக்கூடிய, ஏன்னா 3 குணங்களை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம், அதுல இருந்து நம்மளை நாம எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படும். அதுக்கு தான் இந்த 14வது அத்தியாயத்துல நம்மை இயக்கும் குணங்கள் ஒரு பகுப்பாய்வு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நாம் சுதந்திரமானவர் என்று நினைக்கிறோம், ஆனால் நாம் அனைவரும் அசைவையும் சிந்தனையும் முடிவையும் தீர்மானம் இயற்கையின் 3 குணங்கள். இப்ப நம்ம ஒரு சின்ன ஷோ பார்த்தோம், பப்பட் ஷோன்னு கேள்விப்பட்டிருப்போம். பப்பட் ஷோ ஒரு சின்ன பொம்மை மாதிரி இருக்கும், கை தனியா கட்டியிருக்கும், இந்த கை தனியா கட்டியிருக்கும், கால் தனியா கட்டியிருக்கும், இந்த கால் தனியா கட்டியிருக்கும். இப்ப மேல இருந்து இப்படி ஆட்டுவாங்க. இப்படி ஆட்டும் போது அந்த பொம்மை டான்ஸ் ஆடும். இந்த ஆட்டை நிப்பாட்டினா அந்த பொம்மை டான்ஸ் ஆடாது. இதே மாதிரிதான் இந்த 3 இயற்கை குணங்கள் நம்மள ஆட்டுவிக்குது. அதைத்தான் இந்த படம் நமக்கு உணர்த்துது. நாம் சுதந்திரமானவர்கள் அல்ல என்று நினைக்கும், ஆனால் நம்ம ஒவ்வொரு அசைவையும், சிந்தனையும், முடிவையும் தீர்மானம் இயற்கையின் 3 குணங்களே. நாங்கள் பாவை என்று ஆட்டுவிப்போர் அல்ல. பாவை என்ன? அந்த பொம்மைங்கிறது நம்ம ஆட்டுவிக்கக்கூடிய ஆட்டுப்படக்கூடிய பாவை, ஆட்டு விற்கக்கூடிய பாவை கிடையாது. ஆட்டு என்ன? நம்ம அடுத்தவங்களை டான்ஸ் ஆட வைக்க முடியாது. நம்மள 3 இயற்கை டான்ஸ் ஆட வைக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இதை ஃபர்தரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காண்டி இது 2 ஸ்லோகம் கொடுத்திருக்காங்க. மம யோனிர் மகத் பிரம்மா தஸ்மின் கர்ப்பம் ததாம்யகம் சம்பவக சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. இன்னொன்று 14.4 ஸ்லோகம் என்ன சொல்ல வராங்கன்னா, சர்வ யோனிசு கௌந்தேய மூர்த்தேக சம்பவந்தி யாக தாசம் பிரம்ம மகத் யோனிர் அஜம் பீஜ பிரதாக பிதா. ஓகே, யாராவது பக்தர்கள் இதை படிக்க முடியுங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க மாதாஜி. பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவ மக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால்
சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஜட இயற்கையில நான் விதையிடுகிறேன். அந்த இயற்கைங்கிறது பூமி தாய். அந்த பூமி தாயில இது நான் படிச்ச இது கேட்டக் ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வேத ஸ்கூல்ல வந்து மழை வந்து மேகங்களா இருக்கு. மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அது வயல்ல விழும்போது தானியங்களாகவும் காய்கறிகளாகவும் ஆகுது. அந்த தானியங்களையும் காய்கறியும் நம்ம சமைச்சு உண்ணும்போது நமக்கு நம்ம உடம்புக்குள்ள அந்த வீரியம்ங்கிற விதை உள்ள போகுது. அந்த வீரியத்தை ஆண் மூலமா பெண்ணுக்கு இது உள்ள போகுது. அது மூலமா பிறப்பு உருவாகுது. அதான் ஜட இயற்கை. இப்ப என்ன, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு காய்கறிகள் மூலமா நமக்கு வீரியம் வருது. ஆண்மனுக்கு வீரியம் வருது. அந்த வீரியத்தோட ஆணும் பெண்ணும் சேரும்போது அந்த குழந்தை உருவாகுது. அப்படிங்கிறது அந்த ஜட இயற்கை நானே விதையிடுகிறேன். அதிலிருந்து எல்லா பிறப்புகளும் சாத்தியமாகிறது அப்படிங்கிறது பகவான் சொல்றாரு. இப்ப பக்தர்களுக்கு என்ன எளிய விளக்கம்னா, இவ்வுலகில் படைப்பு எப்படி நடக்கிறது என்பதை ஸ்ரீகிருஷ்ணர் விவரிக்கிறார். ஜட இயற்கை வந்து பிரகிருதி என்பது ஒரு தாய் போன்றது. கிருஷ்ணர் தான் அனைத்து ஆத்மாக்களையும் ஜீவாத்மாக்கள் அந்த ஜட இயற்கை செலுத்தும் தந்தை. ஓகே, இது என்ன, அதாவது இந்த எல்லா 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கக்கூடிய இது ஜீவராசிகள்ங்கிற விதங்கள் இருக்கு. இதுல இது உலகத்துல இருக்க மக்கள் தொகை எக்கச்சக்கமா இருக்கும். அது எல்லாமே நம்ம விஷ்ணுவோட கர்ப்பனா வகுத்துக்குள்ள இருக்கும். அப்ப அவங்களுக்கு எப்ப இந்த உலகம் உருவாகுதோ அப்ப இது எல்லாமே வெளியே வரும். வெளியே வரும்போது அவங்கவுங்க கர்மக்கு தகுந்த மாதிரி அவங்க எறும்பாவோ இல்ல இது சின்ன பெரிய ரொம்ப பட்டாம்பூச்சியாவோ இல்ல பறவையாவோ இல்ல இது நீர்வாழ் மிருகங்களாவோ இல்ல விலங்கினங்களாவோ இல்ல மரமாவோ பிறப்பாங்க. இது நம்ம ஏற்கனவே ஒரு தடவை நம்ம இறக்கும் போது என்ன மனதில் நினைக்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு அடுத்த பிறவி அமைகிறது. அடுத்த பிறவின்னு இருக்கு. ஆனா அடுத்த பிறவியில் நம்ம மனித பிறவியே கிடைக்குமாங்கிறது தெரியாது. ஏன் தெரியாது? நம்ம இந்த பிறவியில செஞ்ச கர்ம வினைகள், ஓகே, பழைய பிறவியில செஞ்சு பெண்டிங் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், இந்த வரையில் நம்ம இறக்கும் போது நம்ம என்ன மனநிலை இறக்கணும், யார் நினைச்சுக்கிட்டு இறக்குறோம், ஓகே, அதை பொறுத்து எல்லாமே இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்ல வருவாங்கன்னா, நம்ம எங்க குருஜி எல்லாம், அதாவது நம்ம வீட்டை பத்தியும் நம்ம மக்களை பத்தியும் நம்ம சொத்தை பத்தி நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, அது அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நம்ம இந்த வீடு என்ன ஆகுது, என் பசங்க என்ன ஆகுறது, என்னோட அந்த சொத்தெல்லாம் என்ன நினைச்சோம்னா, இப்ப எது காவ காக்கும்? யாராவது சொல்ல முடியுமா? வீட்டை எது காவல் காக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நாய் காவல் காக்கும். ஓகே ஓகே ஓகே, தப்பா எடுத்துக்க கூடாது. நம்ம அந்த எண்ணத்துல இறந்தோம்னா அந்த மாதிரி ஒரு பிறவி அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கும். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம எப்பவுமே ஒரு பொறாமை குணத்துல அவன் இது வாங்கிட்டான் அந்த மாதிரி ஒரு பொறாமை குணம் இருந்தா, ஓகே, இந்த விஷ ஜந்துக்களா இருப்பாங்க. அதுக்கு அந்த பேரை நான் சொல்ல விரும்பல. விஷ ஜந்துக்கள். ஓகே, சின்ன விசஜந்து, பெரிய விசஜந்து, அதுக்கு மேல பெரிய விசஜந்து, அந்த மாதிரி ஆவாங்க. ஸோ நம்ம குணங்கள் தான் நம்ம அடுத்த பிறவியை தீர்மானிக்கணும். தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி என்ன மனசுல இருந்தா அதை வெளியேற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அரிசி குவியலில் தேல் முத்தையிடும் போது தேல் அரிசியிலிருந்து தான் பிறப்பது போல தோன்றும். ஆனால் அரிசி அதன் காரணம் அல்ல. அதே போல உடல்கள் ஜட இயற்கையிலிருந்து உருவாகுது போல் தோன்றினாலும் ஆத்மாவாகிய நம்மை அந்த இயற்கையில் செலுத்துபவர் கிருஷ்ணரே அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, இந்த 14.4 என்ன சொல்ல வராங்க? உலகில் 84 லட்சம் வகையான உயிரினங்கள், மனிதர்கள், விலங்குகள், மரங்கள், பறவைகள், பூச்சிகள் உள்ளன. நாம் வெவ்வேறு வடிவங்கள் உடல்களை எடுத்திருந்தாலும் கிருஷ்ணர் மட்டுமே நம் எல்லோரிலும் வாழும் ஆத்மாக்களுக்கு ஒரே தந்தை. இந்த பீஜ பிரதாக பிதா. பீஜ பிரதா பிதான என்ன? அவரே விதையளிக்கும் தந்தை என்று புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதை புரிந்து கொள்ளும் பக்தர்கள் எல்லா உயிரினத்தையும் வெறுக்காமல் எல்லோரிடமும் பகவான் ஜீவாத்மாவாக பரமாத்மாவாக உள்ளே இருக்கிறார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த 2 ஸ்லோகத்தோட மெயின் தாத்பரியம். ஓகே, இதுக்கு நம்ம நினைவுல வச்சு என்ன வச்சுக்கணும்னு சொன்னா, கிருஷ்ணரே பரமபிதா, அனைத்து உயிரினங்களும் கிருஷ்ணரே ஆதி தந்தை, ஜட இயற்கை தான் தாய். நமது உடல் ஜட இயற்கையால் ஆன. ஜட இயற்கைன்னு என்ன? 5 பஞ்சபூதங்கள்,
அது போக 19 வேறு கூறுக்கள், அதாவது கண்ணு, காது எல்லாமே. இதை வந்து கண்ணு, காது, இது உணர்ச்சி கூடிய செயல்கள் 24 கூறுகள் நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த உடல். ஓகே. அப்ப இந்த உடல் மறிச்ச பிற்பாடு அது எரிக்கிறாங்களோ புதைக்கிறாங்களோ அவங்கவுங்க சம்பிரதாயத்தை அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது இந்த பூமியோட கலந்துருது. ஓகே. 3 தான் ஆத்மாவோட டிராவல். புத்தி, மனம், அகங்காரம். புத்தி, மனம், அகங்காரம். அந்த 3 இது சூட்சும உடல்ல என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கோ, மெமரி டிஸ்க், கம்ப்யூட்டர் மாதிரி மெமரி டிஸ்க் மாதிரி என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கோ அது மட்டும்தான் அந்த ஆத்மாவோட டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே. அந்த இறக்கும்போது என்ன மனநிலை இருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவன் அவருக்கு உண்டான பிறப்பை கண்டிப்பா கொடுப்பாரு. இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஜட இயற்கை தாய். நமது உடல் ஜட இயற்கையால் ஆனது. ஆனால் நம் ஆத்மா கிருஷ்ணரின் ஆத்மாவின் அம்சம். நம்ம ஆத்மா வந்து கிருஷ்ணரோட ஒரு அம்சம்ங்கிறத நம்ம நல்லபடியா மனசுல வச்சுக்கணும். இல்ல சமநோக்கு என்ன, ஒரு இஸ்கான் பக்தர்கள் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் உட்பட அனைத்து உயிரினங்களையும் ஒரே குடும்பமா கிருஷ்ணரின் குழந்தைகளாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகே. இதுக்கு அடுத்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்க, படைப்பின் ரகசியம். தந்தையும் தாயும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படைப்பின் ரகசியம் எப்படி, தந்தையும் தாயும் யாரு, தந்தை யாரு, தாய் யாரு. இப்ப டார்வின் கோட்பாடு, டார்வின் ஒருத்தர் சயின்டிஸ்ட் இருந்தாரு. அவர் வந்து பேசிக்கலா கிறிஸ்டின். அவருக்கு வந்து நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவரோட வாழ்க்கையில. பிளஸ் வந்து அவருக்கு இந்த கிறிஸ்துவத்தை நம்பி நிறைய எதிர்பார்த்தாரு. அது எதிர்பார்த்து நடக்கலன்னு சொல்லி சொல்லும்போது அவரு இது குரங்குல தான் மனிதனை பிறந்தான், கடவுளே கிடையாது, இந்த உலகமே ஒரு 2 பெரிய அண்டங்கள் மோதியதால் உருவானதுங்க மாதிரி ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்தாரு. அதை இவங்க என்ன சொல்லுவாங்க, டார்வின் கோட்பாடு கூறுவது நம் விபத்தினால் தோன்றியவர்கள் இல்ல, அந்த மாதிரி 2 அண்டங்கள் மோதினால இந்த உயிரினங்கள் தோன்றுச்சு. அது கண்டிப்பா அதை நம்ம இன்னைக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஓகே. அது நான் அப்படியே 2 அண்டங்கள் மோதிக்கிறனால எப்படி விலங்குகள் உருவாகும், பறவைகள் உருவாகும், மனிதர்கள் உருவாங்க, அந்த மாதிரி ஒரு சான்ஸே கிடையாது. ஜட இயற்கை என்னும் தாயின் கருவில் இறைவன் என்னும் தந்தை விதைத்த விதையே நாம், நமது உடல், நம்ம இந்த பிறப்பு வந்து உடல், நம்ம ஆத்மா வந்து இந்த உடல் நம்பக்கூடாது. உடலுக்குள்ள இருக்க ஆத்மா தனி வேறு, உடல் வேறுங்கிறத நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கணும். இதை இன்னும் கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றோம்னா, இந்த பிரபஞ்சம் தானாகவே தற்செயலாக உருவாகவில்லை. இந்த ஜடப்பொருள் மற்றும் ஜீவாத்மா ஆகிய இரண்டின் சேர்க்கையாலே படைப்பு நிகழ்கிறது. வெறும் ஜட இயற்கை தன்னிச்சையாக எதையும் படைக்கவோ அல்லது செயல்படவோ முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்மாக்களை இந்த இயற்கைக்குள் செலுத்தும் போது மட்டுமே அங்கே உயிரோட்டம் ஏற்படுகிறது. இதுவே படைப்பின் மிக பெரிய ரகசியம். இல்ல தந்தை யார், விதையளிக்கும் தந்தை. பகவத்கீதையில் கிருஷ்ணர் தன்னை அகம் பீஜ பிரதாபிதா, நானே விதையளிக்கும் தந்தை என்று கூறுகிறார். ஒரு தந்தை எவ்வாறு தாயின் கற்பிப்புக்குள் விதை செலுத்துகிறாரோ அதே போல பரமபிதாவான கிருஷ்ணர் தமது அம்சமான ஜீவாத்மகளை வெளியே கொண்டு வருவதற்காக ஜட இயற்கையில் செலுத்துகிறார். எனவே மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் என அனைத்து உயிரினங்களும் ஒரே தந்தை பகவான் கிருஷ்ணருக்கு மட்டுமே. அனைவருக்கும் ஒரே தந்தை பகவான் கிருஷ்ணர் மட்டுமே. தாய் யார், உடலை வழங்கும் தாய் ஜட இயற்கை என்பது ஒரு மிகப்பெரிய கருப்பை, இந்த போன்றது. இதுவே நமது தாய். தந்தையான கிருஷ்ணர் ஆத்மாக்கள் இந்த தாயிடம் ஒப்படைத்தவுடன் அந்த தாய் ஆத்மாக்களுக்கு அவர் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி உடல்களை வழங்குகிறார். ஆத்மாவின் முந்தைய கர்ம வினைகள் மற்றும் ஆசைக்கு ஏற்ப இந்த இயற்கை 84 லட்சம் வகையான உடல்கள், மனிதன், நாய், பூனை, மரம் என நமக்கு அதை கொடுக்கிறது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம என்ன பாடம் எடுத்துட்டு போனோம்னா, நாம் உடல் அல்ல, ஆத்மா. நமக்கு கிடைத்திருக்கும் உடல் இந்த தாயிடமிருந்து கிடைத்தது, இது அழியக்கூடியது. ஆனால் நம்ம ஆத்மா தந்தையான கிருஷ்ணரின் ஒரு அம்சம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உலகளாவிய சகோதரத்துவம், நம்ம எல்லாருமே, அதாவது துபாயா இருக்கட்டும், இல்லைன்னா யுஎஸ்ஆ இருக்கட்டும், இல்லைன்னா ஐரோப்பாவா இருக்கட்டும், எல்லாருமே ஒரே கிருஷ்ணரோட குழந்தைகள் அப்படிங்கிற புரிஞ்சாதான் சகோதரத்துவம் சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணர் தான் தந்தை, இயற்கை தாய் என்பதா. உலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் ஒரே குடும்பம், அதாவது இது வசுதேவ குடும்பகம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ஏதாவது கதை காலட்சேபத்துல அட்டன் பண்ணும்போது கேள்விப்பட்டிருப்போம். அதை மனசுல வச்சுக்கணும். அதான் பக்தர்கள் புலால் என்பதை தவிர்த்து விலங்குகளிடம் கருணை காட்ட வேண்டும்ங்கிறத உணர்த்தது. உண்மையான நோக்கம் மாயை என்னும் தாயின் மடியில் சிக்கி தவிக்காமல் பக்தி தொண்டின் மூலம் மீண்டும் நமது உண்மையான தந்தையான கிருஷ்ணன் வீட்டை சென்றிடுவதே மனித பிறவின் ஒரே நோக்கம். இப்பதான் மனித பிறவின் நோக்கம் என்னன்னு சொல்ல வராங்க. மனித பிறவின் நோக்கம் என்ன?
நம்ம இந்த பிறப்பு இழப்புல சுழண்டு இந்த சம்சாரம், குழந்தை, பணம், காசு, வீடு, நிலம் இதுல உழண்டுகிட்டே இருக்க வேண்டாம். மனித பிரிவு வந்து இந்த 83,99,999 எல்லாத்தையும் தாண்டித்தான் மனித பிரிவு நமக்கு கிடைக்குது. அந்த மனிதர்ல 4 லட்சம் வகைகள் இருக்காங்க. மனிதர்ல 4 லட்சம் வகைகள். அப்ப 80 லட்சம் மற்ற உயிரினங்கள். அந்த 4 லட்சம் மனிதர் வகையில ஏதாவது ஒரு மனித பிறப்பு எனக்கு கிடைச்சாலும் கூட பரவாயில்ல. அப்படின்னா அந்த ஏதாவது ஒரு மனித பிறப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா நம்மளோட கர்ம வினைகள் நல்லபடியா இருக்கணும். தீய வினைகள் தமோ குணத்துல இருந்தாலோ இல்ல ரஜோ குணத்துல இருந்தாலோ நமக்கு அந்த மாதிரியான ஒரு பிறப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கடுத்து அடுத்த ஸ்லைடு நம்ம என்னன்னா சிறைச்சாலையின் விதிமுறைகள். சிறைச்சாலைன்னு என்ன? இந்த 3 குணங்கள் தான் சிறைச்சாலை அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. குணங்கள் = கயிறுகள். குணங்களை கயிறுகளா நம்ம பார்க்கலாம். குணங்களை நம்ம கயிறுகளா பார்க்கலாம். ஜட உலகில் பிறந்தவுடனே குணங்கள் என்னும் கயிறுகளா நாம் கட்டப்படுகிறோம். நம் மகிழ்ச்சி, துக்கம், அறிவு, சோம்பல் என அனைத்தும் இக்குணங்களின் தாக்கமே. நாம் சுதந்திரமாக செயல்படுவதாக நினைக்கிறோம். அது ஒரு மாயை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வராங்க. ஓகே, இது நம்ம ஃபர்தரா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஆத்மா அடிப்படையில் மிக மிக தூய்மையானது, கிருஷ்ணரின் அம்சம். ஆனால் இந்த ஜட உலகிற்கு வரும்போது ஒரு கூண்டில் அகப்பட்டது போல இயற்கை 3 நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப 3 குணம் சொன்ன, சத்துவ குணம் இருக்கு, ரஜோ குணம் இருக்கு, தமோ குணம் இருக்கு. இப்ப 3 குணத்தையும் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சத்துவ குணம். சத்துவங்கிறது என்ன? 3மே ஜெயில் தான். ஆனா விதங்கள் வேற. பார்க்க நம்ம அனுபவக்கூடிய விதங்கள் வேற. இது சத்துவ குணத்தை என்ன தங்க கூண்டுன்னு சொல்லி சொல்றாங்க. சத்துவ குணத்தில் இருக்கவங்க நல்ல அறிவாளியா இருப்பாங்க. அறிவாளியா இருக்கலாம் என்ன கிடைக்கும்? நல்ல ஜாப் கிடைக்கும். நல்ல ஜாப் கிடைக்கும்போது நல்ல சம்பளம் கிடைக்கும். நல்ல சம்பளம் கிடைக்கும்போது அவங்க நல்ல மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் இருக்கும். நான் பாவம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற புரிதல் இருக்கும். பட் இடம், பொருள், ஏவலுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடம், பொருள், ஏவலுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம மனசுல வச்சுக்கணும். பாவமற்ற நிலை. ஆனா பற்றுக்களில் பாவம் பண்ணா இது இடிச்சோம்னா பாவங்கிறது தெரியும். ஆனா அவங்க இந்த பற்றுக்கள்னா என்ன? நான் படிப்பாளி, எனக்கு நல்ல வேலை இருக்கு, எனக்கு இவ்வளவு சம்பளம் வருங்க, அந்த பற்றுல அவங்க கட்டப்படுறாங்க. அப்படி கட்ட உணவு என்ன ஆகும்? அவங்களுக்கு அறிவு இருக்கிறதுனால ஞானம் இருக்குது. ஞானம் இருக்கிறதுனால ஞானத்தை வச்சு நல்ல வகையில அந்த ஞானத்தை யூஸ் பண்ணணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? இந்த ஞானத்தை பொசிஷனுக்கு யூஸ் பண்றாங்க. அவங்க இருக்கக்கூடிய வேலைகளுக்கும் அந்த வேலையோட பவருக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுனால அவங்க சுகம் குடும்ப சுகம், இந்த உலக பௌதிக சுகத்துல அவங்க ஃபுல்லா கட்டுப்பட்டு இரும்பு தங்க கூண்டுல கட்டுற மாதிரி இருக்கு. இதைதான் அவர் சொல்ல வராங்க. இரும்பு கூண்டிற்கு பதிலாக தங்க கூண்டு. ஆனால் அடிமைத்தனம் மாறவில்லை அப்படிங்கிற சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? தன்மைகள் தூய்மை, அமைதி, அறிவு, ஆரோக்கியம், வெளிச்சம், இது எல்லாமே இந்த சத்துவகுணத்துல இருக்கும். ஆத்மாவை எப்படி பந்தப்படுத்துகிறது? இது பார்ப்பதற்கு நல்ல குணம் போல் தோன்றினாலும் இதுவும் ஆத்மாவை இந்த உலகத்தில் பிணைத்து வைக்கும் ஒரு தங்க சங்கிலியாகும். நான் அறிவாளி, நான் தூய்மையானவன், நான் அமைதியானவன், நான் என்ற அகங்காரத்தையும் சுகபோக விருப்பத்தையும் இது உருவாக்குறது. இந்த 3, நான் அறிவாளி, நான் ரொம்ப நீட்டா இருக்கேன், ரொம்ப டிப்டாப்பா இருக்கேன், நான் அமைதியா இருக்கேன்னு சொல்லும்போது அந்த 3மே அவனுக்கு ஒரு கர்வத்தை உண்டாக்குது. அந்த கர்வம் உண்டாகும்போது என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா அவன் அந்த சுழல்ல சிக்கிக்கிறான். இப்படி சிக்கினான்னா திருப்பி அவன் வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இதனால் கிருஷ்ணரை பற்றிய ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு பதிலாக லௌகீக அறிவிலும் அமைதியிலும் திருப்தி அடைந்து மீண்டும் பிறவி சுழற்சியில் தங்கி விடுகிறது அப்படிங்கிறது இந்த சத்துவகுணத்தை பத்தி சொல்ல வராங்க. இதுக்கு அடுத்தது என்ன? ரஜோகுணம். ரஜோகுணம் என்ன? ஓயாத ஓட்டம். எதுக்கு பின்னுக்கு ஓடுறோம்? பணத்துக்கு பின்னுக்கு ஓடுறோம், பெருமைக்கு பின்னுக்கு ஓடுறோம். ஓகே, பிளஸ் வீடு, நிலம், அதுக்கு அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓட்டம் நிக்காத ஓட்டம். இந்த மாதிரி ஒரு சக்கரத்துக்குள்ள ஓடினோம்னா எனக்கா நிக்க முடியுமா? நிக்க முடியாது. இங்க பாருங்க, உள்ள கம்புல கட்டியிருக்காங்க, அதுல கப்பு இருக்கு, பணம் காமிக்குது. இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. அதாவது கழுதைக்கு பின்னுக்கு சுமையை போட்டுருவாங்க, கழுதையோட தலையிலிருந்து ஒரு குச்சியை நீட்டி விட்டுருவாங்க, முன்ன கேரட்டை தொங்க விடுவாங்க. இதை நம்ம கதையை கேட்டிருப்போம். இந்த கேரட்டு முன்ன இருக்குன்னே அந்த கழுதை பார்த்துக்கிட்டே நடந்துகிட்டே போகும். அது கழுதைக்கு என்ன தெரியும்? எங்க ஏத்தனா எங்க இறக்கணும்.
அந்த இடத்துல திருப்பி ஏற்றினா எங்க வந்து இறக்கணும், அது மட்டும்தான் அதுக்கு வேறு தெரியாது. ஓகே, இது வந்து என்ன, சுமக்கக்கூடிய ஒரு விலங்கு அப்படிங்கிறது. இப்ப இதுல நம்ம எதை சுமக்கிறோம்? ஆசையை சுமக்கிறோம், செயலை சுமக்கிறோம், பேராசை, மன உளைச்சல், வலிங்கிறத சுமக்கிறோம். இதுதான் இந்த ரஜோகுணத்தோட ஒரு என்ன சொல்றது, ரஜோகுணத்தோட ஒரு தன்மைகள். ஆசை, எல்லையற்ற ஆசைகள் மற்றும் தாகம். செயல் பலனை எதிர்பார்த்து உழைத்தல், கடுமையாக உழைத்தல். ஓகே, விளைவு பேராசை, மன உளைச்சல் மற்றும் வலி. கிடைக்காதை தேடி ஓடுவது, கிடைத்ததை பாதுகாக்க போராடுவது. ரெண்டு டிஃபரெண்ட் மீனிங். இருக்கத அப்படியே பாதுகாக்கணும், கிடைக்காததை ஓடிக்கிட்டே இருக்கணும். இதுதான் இவரோட மெயின் தன்மைகள், தாத்பரியங்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. இதை என்ன சொல்ல வராங்க, இதை பிரபுபாதர் என்ன சொல்ல வர்றாரு? அடங்காத ஆசைகள், பேராசை, காமம், இடைவிடாத உழைப்பு மற்றும் பொருள் சேர்க்கும் வெறி. ஆத்மா எப்படி பந்தப்படுகிறது? இது ஒரு ஆத்மாவை ஒரு இரும்பு சங்கிலியால் கட்டுப்படுத்துகிறது. எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், நாம் இன்னும் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற கர்ம வினைகளின் ஆசையால் ஆத்மா பந்தப்படுத்தப்படுகிறது. ஆசைகள் நிறைவேற நிறைவேற மேலும் புதிய ஆசைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். ஆசைக்கு ஒரு எல்லை இருக்கா? எல்லை இல்லவே இல்லை. இந்த ஒரு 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 இது முடிஞ்சா இன்னொரு ஆசை வரும், அது முடிஞ்சா இன்னொரு ஆசை வரும். அந்த ஆசையை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த ஆசையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே வழி நம்ம பக்தி உணர்வு தான். ஓகே, பக்தி உணர்வு இருக்கதை கிடைத்ததை வைத்து பெருமைப்பட்டு கொண்டு பக்தி உணர்வில் முன்னேறுவதே ஒரு ஆத்மாவுக்கு நல்லதுங்கிறதை நம்ம ஃபர்தரா பார்ப்போம். ஸோ இப்போ ஆசைகள் நிறைவேற மேலும் புதிய ஆசைகள் தோன்றி ஆத்மாவை ஓய்வில்லாமல் ஓட வைத்து கர்ம வினைகள் சிக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ரஜோகுணத்தோட தன்மைகள். அதுக்கு அடுத்து என்ன? தமோகுணம். தமோகுணம்னா இருளின் ஆதிக்கம். இருளின் ஆதிக்கம் என்ன சொல்லுவாங்க? அறியாமை. அவங்களுக்கு நன்மை எது, தீமை எதுன்னு தெரியாது. பகுத்தறிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. ஓகே, அவங்களுக்கு சோம்பல் அதிகமா இருக்கும். அதிக நேரம் உறங்கணும்னு தோணும் அவங்களுக்கு. இல்லை அப்புறம் அவங்களுக்கு இது ஒரு நிம்மதியின்மையினால அவங்க என்ன பண்ணுவாங்க? போதைக்கு அடிமையாடுவாங்க. போதைன்னா வேற வேற வகைகள் இருக்கு. குடிக்கலாம், இன்னும் வேற ஏதாவது போதை மருந்து, சிகரெட் மூலமா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஏன்னா கெட்ட செயற்கையினால இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும், அது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அவங்கள மட்டும் கெடுத்துக்கல, அவங்கள சுற்றி இருக்க குடும்பத்திற்கு இது இருக்க மெம்பர்களையும் அவங்க அந்த துன்பத்துக்குள்ள உள்ளாக்குறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். விளைவு என்ன? கீழ் நோக்கி பயணம். இவங்க இந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பா இது நீங்க ஃபர்தரா படிக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி தமோகுணத்தில் இருக்கவங்க விலங்குகளுக்கும் கீழாக இருக்க ஒரு நிலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. குடிகாரன் சாக்கடையில் விழுந்து கிடப்பதை போல ஆன்மா அறியாமையில் மூழ்கி கிடக்கிறது அப்படிங்கிறத ஃபைனல் நம்ம இந்த ஸ்லைட்ல சொல்ல வராங்க. இதை பத்தி இன்னும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அறியாமை, சோம்பல், அதிக உறக்கம், மயக்கம், கோபம் மற்றும் போதை. ஆத்மா எப்படி பந்தப்படுகிறது? இது ஆத்மா ஒரு துருப்பிடித்த சங்கிலியால் கட்டி போடுவது போல. முக்கணங்களிலே மிகவும் தாழ்ந்த குணம் இதுவே. இது ஆத்மாவின் பகுத்தறிவு மங்க செய்து எது சரி எது தவறு என்றே தெரியாமல் அறியாமையில் ஆழ்த்துகிறது. சோம்பேறித்தனத்திலும் வீணான பொழுதுபோக்குகளிலும் ஆத்மாவை மூழ்கடித்து அதை கீழ் நோக்கி விலங்கு பிறவிகளுக்கு தள்ளுகிறது அப்படிங்கிறத நம்ம பிரபுபாதர் இதை சொல்ல வராங்க. இதுல ஒரு சின்ன எளிய உதாரணம் என்ன சொல்ல வராங்கன்னா, தமோ குணம் கைதியை துருப்பிடித்த இரும்பு சிங்கிளால் கட்டி இருட்டு அறைக்குள் அடைப்பது போல. ரஜோகுணம் கைதிக்கு இடைவிடாமல் கடுமையான வேலை கொடுத்து உழைக்க வைப்பது போல. சத்துவகுணம் கைதிக்கு நல்ல உணவு கொடுத்து நல்ல பட்டு நூலால் கட்டிய ஒரு உடை கொடுத்து தங்க கூண்டில் அடைப்பது போல. அப்ப மூன்றுமே கைதிகள் தான். விடுதலை செய்ய முடியாத கைதிகளை சிறை வைத்திருக்கிறது. அப்ப விடுதலை இருந்து நம்ம எப்படி விடுதலை பெறுவது? இதுல இருந்து சுத்த சத்துவ நிலை அப்படின்னு சொல்றாங்க. சுத்த சத்துவ நிலை என்ன? முக்குணுக்களையும் கடந்து செல்வதே சுத்த சத்துவ நிலையாகும். இதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹரே கிருஷ்ணா மந்திர ஜெபம், இது ஹரே கிருஷ்ணாவோட பிரசாதம். அதுக்கு பிரசாதம் என்ன? கிருஷ்ணருக்கு படைத்த உணவை நமக்கு பிரசாதமா கொடுக்குறாங்க. அதான் இஸ்கான் பக்தி சங்கம். இந்த மாதிரி மார்னிங் மீட்டிங், இந்த மீட்டிங்ல சொல்லக்கூடிய நல்ல நல்ல வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம மனசுல சேரும்போது, பிளஸ் கீதையை படிக்கும்போது நமக்கு இந்த முக்குணங்கள்ல இருந்து மெதுமெதுவா விடுதலை கிடைக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்லுவாங்க. இது கடைசியில் நம்ம பார்க்கலாம். என்ன உதாரணம் பார்க்கலாம். இப்ப நாமே ஒரு என்ன சொல்றது, ஒரு எடை பார்த்துக்கிறது. எடைன்னு என்ன? இது உடல் எடை இல்லை, நம்ம எடை போட்டுக்கிறது. நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கலாம். அது நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்களே பார்த்து. இப்ப சத்துவ குணத்துல அறிவு பிரகாசமானது, செயல் கடமைக்காக செய்தல்,
மரணத்திற்கு மேல் உலகங்கள் கிடைக்கும், உறக்கம் குறைவு, விழிப்புணர்வு அதிகம். இப்ப ரஜோஸ்க்கு பேஷன், மோட் ஆஃப் பேஷன்ல ரஜோஸ்க்கு ரஜோகுணம், அறிவு குழப்பமானது, செயல் பலனுக்காக செய்தல், மரணத்திற்கும் பூமி மீண்டும் பிறப்பு, உறக்கம் தேவையானது. தமோகுணம் என்ன சொல்லுவாங்க, அழிவற்ற நிலை. ஓகே, அறிவு சுத்தமா அழிவே இல்லை, அறிவற்ற நிலை. ஓகே, செயல் சிந்திக்காமல் செயல்படுதல், மரணத்திற்கு விலங்கு அதன் கீழ்நிலை, உறக்கம் அளவுக்கு மீறிய உறக்கம். இப்ப இது மூணுமே 3 குணத்தை சொல்லிட்டாங்க. நம்மளே எடை போட்டுக்கலாம், எந்த லெவல்ல நம்ம இருக்கிறோம், எந்த லெவல்ல இருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறணும் அப்படின்னு நம்ம எடை போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தான் நம்ம இஸ்கான் மூலமா இதை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம மைண்ட்ல வச்சு பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்து இது ஒரு ஸ்லோகம் என்ன சொல்ல வராங்க, ரஜஸ்தமஸ் அபிபூய சத்வம் பவதி பாரத, ரஜக சத்வம் தமஸ் சைவ தமக சத்வம் ரஜஸ்ததா. வேற டிவோட்டிஸ் இதை யாராவது படிக்க முடியுமா பக்தர்களே? யாராவது படிக்கிறதுக்கு முன்வாங்க. பரதனின் மைந்தனே, சத்தகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தாமோ குணத்தையும் தோற்கடிக்க மேலோகின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்வகுணத்தையும் தாமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகிறது. ஹரி ஹரி. தேங்க்யூ மாதா, தேங்க்யூ நர்மதா மாதாஜி. என்ன சொல்லுவாங்க, பரதன் மைந்தனே, சத்வகுணம் சில சமயம் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கிறது. இதுல போட்டி வருது. சத்துவகுணம் நான் தான் இந்த மனிதனுக்குள்ள ஆதிக்கம் பண்ணுவேன், நான் தான் இந்த குணத்தை ஆதிக்கம் பண்ணுவேன், நம்ம குணம் நம்ம மனசுக்குள்ள தோணும். அப்ப ரஜோகுணமும் தமகுணம் தோற்கடிக்கப்படுகிறது. சில சமயத்துல ரஜோகுணம் தூக்கலா இருக்கும். எப்ப தூக்கம் 8 மணி 9 மணிக்கு மேல ரஜோகுணம் தான் நம்ம மனிதனை ஆளும். அப்ப சத்துவகுணமும் தமகுணமும் தோற்கடிக்கப்படுகிறது. இது ஈவினிங் ஆக ஆக சஞ்சய் ஆக ஆக என்ன ஆகுது, தமோகுணம் ஜாஸ்தி ஆகும். அப்ப சத்துவகுணமும் ரஜகுணமும் தோற்கப்படுகிறது. அப்ப ஒரு மனிதனுக்குள்ள 3 குணங்கள் கால வேறுபாடு எந்த குணம் மேல் நோங்கி இருக்குங்கிறத இதை சொல்ல வர்றாங்க. இதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த புதிய பக்தர்கள் என்ன இது தெரிஞ்சுக்கணும்னா, நமது மனதிற்குள் 3 மல்யுத்த வீரர்கள் இருக்கிறார்கள். சத்துவகுணம், தமோகுணம், ரஜோகுணம். எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார்கள் என்று ஸ்ரீல பிரபுபாதா விளக்குகிறார். போட்டி மற்றும் மாற்றங்கள், நமது எண்ணங்களும் செயல்களும் நாள் முழுவதும் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த குணங்களின் போட்டியே இதற்கு காரணம். காலையில் ஜபம் செய்யும் போது சத்துவகுணம் மேலோங்கலாக இருக்கும், அமைதி பக்தி. மதிய வேளையில் முன்பகல் கொஞ்சம் நண்பர்கள் சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும்போது மதிய வேலை அல்லது பொருள் சேர்க்கும் போது ரஜோகுணம் அடங்காத ஆசை உழைப்பு மேலோங்கி இருக்கும். மாலை அல்ல இரவில் சோர்வு சோம்பல் அதிகரித்து போதை அறியாமை தமோகுணம் மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, இந்த குணங்களின் இடைவிடாத போர். காலையில் சத்துவகுணம் ஓங்குகிறது, பகல் ரஜோகுணம் ஆட்கொள்கிறது, இரவில் தமஸ் குணம் ஜெயிக்கிறது. அப்ப 4 AM 8 AM 12 AM 8 PM and 4 AM இதான் இந்த கலர் காமிக்கிறாங்க. இடைவிடாத போர், இந்த 3 குணத்திலையும் இடைவிடாத போர் நடந்துகிட்டே இருக்கு. இது எதை வச்சு நம்ம இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ண முடியும்? எப்போது எந்த குணம் ஜெயிக்கிறதோ அந்த குணத்தின் தன்மை நம் நடத்தையில் வெளிப்படுங்கிறது நம்மளே பார்த்துக்கலாம். இப்ப நமக்கு இதை பத்தின அறிவு கொஞ்சம் இருக்கனால நம்மளோட செயல்பாடுகள்ல எப்ப எந்த குணம் என்ன ஆட்டு வைக்குதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், நீங்களே பார்க்கலாம். இப்ப நான் இந்த குலத்துல இருக்கேன், இதுல இருந்து கொஞ்சம் நான் மாறுபடணும் அப்படின்னு நாமே ஒரு திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, இது நமதே தேர்வு. இந்த 3 குணங்கள் நம்மிடம் இருந்தாலும் நாம் எந்த குணத்தில் அதிக பயிற்சி தருகிறோமோ, அடுத்த பயிற்சி தருவதற்கு முயற்சி பண்றோமோ அதுவே வெற்றி பெறும். நம் தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டால் தமோ குணம் வெல்லும். பொருள் ஈட்டும் ஆசைகளில் மூழ்கினார் ரஜோகுணம் வெல்லும். சாத்விக உணவு, பக்தி நூலில் வாசிப்பது, ஜெபம் செய்வது, நல்ல பக்தர்களின் சேர்க்கை ஆகியவற்றை பின்பற்றினால் சத்துவகுணம் மற்ற 2 குணங்களையும் அடக்கி மேலோங்குங்கிறது சொல்ல வராங்க. இஸ்கான் பக்தர்கள் பண்ண வேண்டிய என்ன? சத்துவகுணத்தை வளர்த்தல். சத்துவகுணத்தின் உதவியால் ரஜோ மற்றும் தமோ குணங்களை வீழ்த்த வேண்டும். சுத்த சத்துவ நிலைக்கு, வாசுதேவ குடும்ப நிலைக்கு நம்மை கடந்து கிருஷ்ண உணர்வில்
பக்தியில் உறுதியாக நிற்பதன் மூலம் மட்டுமே இந்த 3 குணங்கள் போட்டியிலிருந்து முற்றிலும் விடுபட முடியுங்கிறத அவங்க நம்ம பக்தர்களுக்கு எடுத்துரைக்கிறாங்க. இப்ப வண்ணங்களின் கலவை இதுல என்ன சொல்றாங்க, யாரும் 100% ஒரே குணத்தில் இருப்பதில்லை. மஞ்சள், சிவப்பு, நீலம் எப்படி மாறும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப நம்ம ப்ளூவோட வெள்ளை சேர்த்தோம்னா அது வேற ஒரு கலர் ஆகும். இந்த மஞ்சளோட ப்ளூ சேர்த்தோம்னா அது ஒரு கலர் ஆகும். இந்த மஞ்சளையும் ரெட்டையும் சேர்த்தோம்னா அது ஒரு கலர் ஆகும். எப்படி இந்த 9 கலர்ல இருந்து கிட்டத்தட்ட thousands ஆஃப் கலர்ஸ் நம்ம கிரியேட் பண்ண முடியும். எதனால? கொஞ்சம் மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் மாறுபடும். அப்படி மாறுபடுறதுக்கு உதாரணம் என்ன, நம்ம குணங்கள் மாறுபடுகிறது. சரி, இதை பத்தி நமக்கு உரப்பான சாப்பிடுவோம், அப்படியே உரைக்கும் மனது வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு லைட்டா என்ன சொல்றது, கோபம் உடம்புல ஏறும். அதுங்கிறத சொல்றாங்க. இதான் எப்படி கோடிக்கணக்கான வண்ணங்கள் உருவாகிறது. அப்படியே இந்த 3 குணங்களின் கலவையே நம்மை தனிப்பட்ட சுவாபம். இது ஃபார் எக்ஸாம்பிள் இது எப்படி சொல்லிக்கலாம்னா, ரஜோகுணம் 20% இருக்கு, தமோகுணம் 50% இருக்கு, ரஜோகுணம் 40% இருக்கு, தமோகுணம் 50% இருக்கு, சத்துவகுணம் 10% இருக்கு. அப்ப இந்த ஒரு கலவையில நம்ம ஒரு மனிதன் வந்து வேற மாதிரி செயல்படுவான். இப்ப சத்துவகுணம் 40% இருக்கு, ரஜோகுணம் 40% இருக்கு, தமோகுணம் 20% இருக்கு. அப்படின்னா இந்த வகையில மனிதன் வேற மாதிரி ஒரு செயல்படுவான். இதைத்தான் இந்த வர்ணங்களின் கலவைங்கிறத சொல்ல வராங்க. நோய் தொற்றின் அறிகுறிகள். நோய் தொற்றின் அறிகுறிகள் என்ன? காய்ச்சல் வந்தால் எப்படி உடல் வெப்பநிலை உயர்கிறதோ அதே போல குணங்களின் ஆதிக்கத்தை நம் செயல்களை வைத்து கண்டறியலாம். இந்த செயலை வச்சு கண்டறியலாம் சொல்றாங்க. அதாவது சத்துவகுணம் கிரீன், இந்த எல்லோ கலர்ல இருக்கிறது வந்து கூல் கிளியர் மைண்ட் சத்துவகுணம். ரெட் கலருக்கு வந்து ஹாட் அண்ட் ஃபீவர் ரஜோகுணம். இந்த ப்ளூன்னா ஐஸ் மாதிரி இருக்கவங்க வந்து ஃப்ரோசன் லோ தமஸ் குணம். சத்துவம் வந்து மன அமைதி, சுய கட்டுப்பாடு, தெளிவான சிந்தனை. ரஜோகுணம் அதீத ஆசை, திருப்தியின்மை, பொறாமை. தமஸ் எதையும் தள்ளி போடுதல், கோபம், மனசோர்வு. இது ஒரு ஆன்மீக லிமிட்டஸ் டெஸ்ட். ஓகே, இந்த டெஸ்ட் டியூப் வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் நம்ம எந்த குணத்துல இருக்கோம், எந்த குணத்துல இருந்து எந்த குணத்துக்கு நம்ம முன்னேறணும். இந்த தமஸ்ல இருந்து ரஜஸ்க்கு முன்னேறணுமா, இல்ல ரஜஸ்ல இருந்து சத்துவத்துக்கு முன்னேறணுமா, இல்ல சத்துவம் வந்து சுத்த சத்துவத்துக்கு முன்னேறணுமா அப்படிங்கிறது நம்ம நாமே ஒரு சின்ன எடை போட்டு பார்த்துக்கலாங்கிற இது ஒரு அறிகுறி. இந்த இதுக்கு என்ன சொல்றது, டெம்பரேச்சர் மீட்டர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்ல வராங்க. அடுத்து இலக்கு. இலக்கு என்ன? எல்லா குணங்களும், இந்த முக்குணங்களையும் கடந்து நிர்குண சுத்த சத்துவகுணத்துக்கு நம்ம உயரணுங்கிற சொல்ல வராங்க. சத்துவகுணம் ஒரு தங்கச்சங்கிலியே. நமது இலக்கு சத்துவத்திற்கு மேலான சுத்த சத்துவம் அல்லது வாசுதேவ நிலை. குணங்களின் அலைகளால் பாதிக்கப்படாத ஒரு தாமரை நிலை போன்ற நிலையை அடைவதே விடுதலை ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தண்ணி வந்து எவ்வளவு அலை இருந்தாலும் அது தாமரையில வந்து மேல இருக்கும்போது அப்படியே இந்த ஃப்ளோட் ஆகிட்டே அது அப்படியே இருக்கும், எப்பவுமே மூழ்காகுது. அந்த மாதிரி நம்ம இந்த குணங்கள்ல இருந்து மாறுபடாம, இந்த குணங்களை சிக்கிக்காம அப்படி வெளியே வரணுங்கிறத உணர்த்துறாங்க. ஓகே, இதுக்கு நம்ம பிரபுபாதர் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பிரபுபாதர் வந்து பகவத்கீதையில வழிகாட்டுதலின்படி ஜட இயற்கையின் முக்குணங்களும் ரஜோ தமோ கடந்து சுத்த சத்துவ நிலைக்கு அடைவது எப்படி என்பதை சுருக்கமா விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? அடிப்படையை புரிந்து கொள்ளுது. சத்துவகுணம் ஒரு பொற்கூண்டு. ஜட உலகம் சத்துவகுணத்தில் என்பது நல்ல பண்புகளை தந்தாலும் அதுவும் ஆத்மாவை நான் நல்லவன், அறிவாளி என்ற அகங்காரத்தால் பிணைக்கும் ஒரு பொற்கூண்டாகும். சுத்த சத்துவ நிலை என்ன? இது ஜட உலகிற்கு அப்பாற்பட்ட திவ்ய நிலை. இதில் ஆத்மா எந்த ஒரு ஜடகுணத்தின் தாக்கமின்றி முழுமையான கிருஷ்ண உறவில் செயல்படும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. பகவத்கீதையில ஒரு நல்ல ஸ்லோகம் இருக்கு, அதாவது 14.26 ஸ்லோகம் இருக்கு. அதை நம்ம பின்னுக்கு பார்க்கலாம். இருந்தால் இப்போ அதை பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்றாங்க? எவனொருவன் எவ்வித சூழ்நிலையும் பிறலாத முழுமையான பக்தி தொண்டில் ஈடுபடுகிறானோ அவன் உடனடியாக முக்குணங்களையும் கடந்து பிரம்ம நிலை, சுத்த சத்துவ நிலையை அடைகிறான் அப்படிங்கிறத இந்த பகவத்கீதை 14.26 ஒரு இது பொருளுரை. அதை நம்ம மனசுல வச்சுக்கோங்க. இல்ல புதிய பக்தர்களுக்கு நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னும் இப்ப பார்க்கலாம். தீர்வு பக்தி யோகம். என்ன சொல்ல வராங்க? இருட்டை விரட்ட இருளோடு சண்டையிட வேண்டாம், விளக்கை ஏற்றுங்கள். அந்த இருட்டை போய் நம்ம இருட்டுல என்ன தடை, இருட்டுல போய் ஒரு கயிறை தொட்டு அது பாம்பு மாதிரி தெரியும். ஓகே, இதை பத்தி நமக்கு ஒரு சின்ன கதையில கேள்விப்பட்டிருப்போம். லைட்டு போட்ட ஒரு பாடு அது பாம்பா என்னங்கிறது மறைஞ்சு போயிடும். கயிறு தான், நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு எண்ணம் வரும்.
இப்ப இருட்டறைக்குள்ள நம்ம போகும்போது கீழே ஏதாவது இருக்குமோ, ஏதாவது மிதிச்சிருவோமோ, இல்ல வேற ஏதாவது பூச்சி கீச்சி நம்ம கடிச்சிருமோ, அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒரே ஒரு லைட்ட போட்ட உடனே அந்த இடத்துல என்ன இருக்குது, என்ன இல்ல, நம்ம எப்படி போகணும், நம்ம எதை எடுக்க வந்தோம், அது நமக்கு கிளியர் தெரியும். அதான் அவங்க சொல்ல வர்றாங்க. பக்தியின் செயல்முறை ஈடுபடும் போது நாம் உடனடியாக குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு உயர்த்தப்படுகிறோம். ஹரே கிருஷ்ணா வந்து உச்சரிப்பது இருக்கும் நிதியம் எளிய வழி. அப்ப பக்திங்கிறது என்ன? இருட்டறையில ஒரு சுவிட்சை போடுற மாதிரி தான் பக்தி. இருட்டறையில ஒரு சுவிட்ச் போடுற மாதிரி தான் பக்திங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே. இதனால வாழ்வியல் என்ன மாற்றங்கள் நடக்குது, வாழ்வியல்ல என்ன மாற்றங்கள் நடக்கிறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்ன நம்ம இந்த புரோபதர் என்ன சொல்லுவார், முக்குணங்களே நம் சொந்த முயற்சியால் கிடப்பது கஷ்டம். ஆனால் கிருஷ்ண உணர்வு என்ற ஒரு கயிறை பிடித்து கொண்டால் நாம் மேலே ஏறுவது நன்றாக தெரியும். நான் மேலே ஏறுவது என்ன, கிருஷ்ண உறவுல பிடிச்சிட்டோம்னா நாம இந்த முக்குணங்கள்ல இருந்து கடந்து நல்ல சுத்த சத்து நிலைக்கு வர்றதுக்கு நமக்கு நாமே தெரிய வரும். நம்ம ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம இது கண்டினியூஸா கிருஷ்ணமேல ஒரு நம்பிக்கை வச்சு அதை சரணாகதி அடைஞ்சு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் ஏற்படும், ஒரு ஞானம் வரும், ஒரு அறிவு வர ஆரம்பிக்கும். அப்படி வரும்போது ஓகே நம்ம இதுல இருந்து வெளியே வரணும், இது கடந்துன்னா நான் அப்ப 50 வயசு 60 வயசு ஆன ஒரு பக்தர் இருந்தீங்கன்னா நீங்க குழந்தைங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், அவங்களை கல்யாணம் பண்ணி முடிச்சிருப்போம். நம்ம இப்ப பக்தி சேவையில் ஈடுபட்டா இந்த ஆத்மாவுக்கு ஒரு நல்லது கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப மிடில் ஏஜ்ல இருக்கவங்களா உங்க செயலை ஸ்டாப் பண்ணுங்கன்னு யாருக்கு பகவான் சொல்லவே இல்லை, சில பிரபாதரும் சொல்லவே இல்லை. செயலை பண்ணுங்க. அந்த செயல்களை பண்ணும்போது அந்த செயல்களோட எண்ணத்தை கிருஷ்ணர் உணர்வுல பண்ணுங்கன்னு தான் சொல்ல வராங்க. நீங்க வேலைக்கு போகாதீங்க, குடும்பத்தை காப்பாத்தாதீங்க, குழந்தைக்குட்டியை வளர்க்காதீங்க சொல்ல வரல. குடும்பத்தை காப்பாதுங்க, குழந்தைக்குட்டியை நல்லா படிக்க வைங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. கிருஷ்ண உறவுல பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய பந்தப்படக்கூடிய வினைகளுக்கு நம்ம ஆட்பட மாட்டோங்கிறத சொல்லி விடுறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தினமும் தவறாமல் ஜபிப்பது. திருநாமம் முற்றிலும் ஆன்மீகமானது, சுத்த சத்துவமானது. அதை உச்சரிக்கும் போது மனதில் முக்குணங்களின் மாசுகளும் அகலும். அப்ப நம்ம இந்த நாமத்தை உச்சரிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லும்போது இந்த 8 சிலபல் சொல்லும்போது மனசு, கண்ணு, காது எல்லாமே ஒரு நிலைப்படும். அப்படி ஒரு நிலைப்படும் போது நம்ம கம்ப்ளீட்டா அதோட உள்ள நுழையிறோங்கிறத சொல்ல வராங்க. ஓகே. இதுல நமக்கு உடம்பு நல்லபடியா ஆகணும், மனசு நல்லபடியாகனா நம்ம சாப்பிடக்கூடிய உணவும் நல்ல முறையில இருக்கணும், சாத்விக உணவா இருக்கணும். அது வீட்டுல செஞ்சு கிருஷ்ணனுக்கு வச்சு கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம் சமர்ப்பிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து நம்ம குடும்பத்திற்கு அனைவருக்கும் கொடுத்து சாப்பிட்டோம்னா அந்த பிரசாதம் நம்ம மனசை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து நல்ல சங்கம் தீய சங்கம். நல்ல சங்கம்னா என்ன, பக்தர்கள் சங்கம், இல்ல நல்ல ஒரு சத் சங்கம். தீய பழக்கம்னா என்ன, அவங்க எப்பவுமே மது, சிகரெட் இந்த மாதிரி இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது தப்பான மூவி பாக்குறது, அந்த மாதிரி ஒரு செயல்பாடு இருப்பாங்க. அந்த மாதிரி சங்கத்துல நம்ம விலகி இருக்கணும்னு சொல்ல வராங்க. அப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு, பிரம்ம 4:30 மணில இருந்து 6:30 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம். அப்ப அந்த 2 மணி நேரத்துல எப்ப வேணாலும் 1 மணி நேரம் நம்ம டைம் கிடைக்கிற மாதிரி எந்திரிச்சோம்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஆத்ம வழிபாடுல ஈடுபடலாம் சொல்லி சொல்ல வர்றாங்க. ஓகே. நம்ம மின்விசிறியை பத்தி ஒரு தடவை நம்ம பார்த்திருக்கோம். மின்விசிறி நான் என்ன சொன்னேன், மின்விசிறி சுவிட்ச் போட்டோன்னு சுத்திக்கிட்டே இருக்கும். ஓகே. சுவிட்ச் அமர்த்தணும்னு திருப்பி சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யறது, அது நிற்பதற்கு முயற்சி பண்ணுகிறது. பக்தி செய்ய தொடங்கிய பிறகும் இது எப்படி சொல்லுங்களா, பக்தி செய்ய தொடங்கிய பிறகும் பழைய குணங்களின் தாக்கம் சிறிது காலமே இருக்கவே செய்யும். அப்ப நம்ம அந்த குணங்கள்ல தாக்கத்துல ஃபேன் நல்லா சுத்திட்டு இருந்தோம். இப்ப ஃபேன் சுவிட்சை அமர்த்திட்டோம்னா நம்ம அதுல இருந்து வெளியே வரணுங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுல வந்துருச்சு. வெளியே வரணுங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சு. அப்படி வந்ததுனால நம்ம என்ன பண்றோம், சரி இதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லி நாமே சுவிட்சை அமர்த்திடுறோம். இந்த குணத்தை நான் வெளியே வரணும், நான் இதுக்கு இந்த பயிற்சி எடுக்கணும், ஆன்மீக பயிற்சி எடுக்கணுங்கிற நம்ம முடிவு பண்ணிட்டு சுவிட்சை அமர்த்திடுறோம். சுவிட்சை அமர்த்தினாலுமே ஓகே இந்த ஃபேன் சுத்திட்டு அப்ப பழைய குணங்கள் தாக்கம் நம்மிடம் இருக்கவே செய்யுங்கிறத சொல்ல வராங்க. மின்விசிறி அணைத்த பிறகும் அதன் வேகத்தால் சிறிது நேரம் சொல்லுவது போல நம்ம பழைய கர்ம வினைகள் மெதுவாகவே அடங்கும். தளர்ந்து விடாதீர்கள், சுழற்சி நிச்சயமாக நிற்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஏன்னா கண்டிப்பா நமக்கு தெரியும் அது ஃபேன் சுத்திட்டு இருக்குது, கண்டிப்பா ஒரு நிமிஷமோ இல்ல 45 செகண்ட்ஸோ இல்ல 1.5 நிமிஷம் கழிச்சு கண்டிப்பா நிக்க போகுதுன்னு தெரியும். அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணுங்கிறத சொல்ல வராங்க. ஓகே. இந்த ஆன்மீக பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எடுக்க ஆரம்பிச்ச ஒருபாடு அதில் நம்ம முழுமையாக ஈடுபடுத்தணும்னா கண்டிப்பா இந்த பழைய குணத்தாக்கத்துல நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கறத சொல்ல வராங்க. ஓகே, இந்த பக்தி சேவையில பல சேவைகள் இருக்கு. என்ன சொல்லுவாங்க? பகவானுக்கு பூக்கள் அளிப்பது, பகவானுக்கு இது தேங்காய் பழம் கொடுப்பது, கோயிலை தொய்வு செய்வது, பகவத்கீதை படிப்பது, கிச்சன்ல போய் சப்போர்ட் பண்றது, காய்கறி நடி கொடுப்பது, இல்ல கிச்சன்ல இருக்க பாத்திரங்களை கழுவி கொடுப்பது, இந்த மாதிரி வேற வேற சேவைகள் செய்தா நம்மள நாமே பக்தி சேவை இது எல்லாமே பக்தி சேவைதான். வெறும் பகவத்கீதை படிக்கிறது மட்டும் பக்தி சேவை கிடையாது. அதில் நிறைய கோயிலுக்குள்ள போய் எந்த சேவை செஞ்சாலுமே அது கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய சேவைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் கிருஷ்ண பிரசாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை மட்டும் உண்ணும் பொழுது நம்ம உடலும் மனதும் சுத்தமாகிறது. உடலையும் மனதையும் ஜட குணங்கள் பிடியிலிருந்து விடுவிக்க உதவுகிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து சரணாகதி. சரணாகதி என்ன? சரணாகதி நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறது கிடையாது. சரணாகதி முழுமையான நம்பிக்கை. முழுமையான நம்பிக்கை எப்படி? நம்ம சொல்றது, இப்ப கார்ல ஏறி உட்கார்றோம். டிரைவர் நம்ம பையனாவும் இருப்பாரு, அப்பாவும் இருப்பாரு, இல்ல வீட்டுக்கு பெரிய குடும்ப தலைவராக இருப்பாரு. அவரை நம்பிதான் எல்லாரும் கார்ல உட்கார்றோம். அதே மாதிரிதான் ஒரு பஸ்ல ஏறுறோம். அந்த டிரைவர் நமக்கு தெரியுமா? தெரியாது. அந்த கண்டக்டர் நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா அவன் என்ன, சரி இவன் இப்ப இது மதுரையில இருந்து சேலத்துக்கு கொண்டு போய் விட்டுருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஏறும். அந்த நம்பிக்கை தான் இது. அந்த நம்பிக்கை தான் நம்ம கடவுள் மேற்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கண்டிப்பா இருக்கணும். ட்ரெயின்ல ஏறுறோம், அதே மாதிரி ஃப்ளைட்ல ஏறுறோம். ஃப்ளைட் அட்லீஸ்ட் ட்ரெயின் பஸ்னாலும் பஸ் ரோட்ல நிற்கும். ட்ரெயின் ஏதாவது எலக்ட்ரிக் ப்ராப்ளம்னா அது தண்டவாளத்தில் நிற்கும். ஃப்ளைட்ல தான் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அது நம்ம கையில இல்லை. அந்த கர்ம வினையை பொறுத்து இருக்கு. இதுக்கு ஒரு கர்ம வினைக்கு ஒரு தனிய பாடம் இருக்கு. அதுல அது ஒரு மேபி நீங்க இப்ப வாட்ஸ்அப்லயோ இல்ல புக்லயோ படிச்சிருப்பீங்க ஒரு கதை. அதாவது ஒரு பஸ்ல 40 பேர் டிராவல் பண்றாங்க. இடி இடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த இடி பஸ் மேல விழுகிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா தவறி போயிட்டே இருக்கு. அப்ப உள்ள இருக்க ஒரு குருஜி மாதிரி சொல்லுவாங்க, இல்ல யாரோ அதிகமான குற்றங்கள் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அதுல யாருன்னு இடி நம்ம பஸ் மேல விழுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த ஒருத்தர் நல்லவர்னால அந்த இடி பஸ் மேல விழாம பாதுகாத்துக்கிட்டே இருக்கப்படுகிறது. சரி, யாராவது ஒருத்தங்க போய் இந்த மரத்தை தொட்டு வாங்க, பஸ் மரத்தை தொட்டு வாங்க சொல்லுவாரு. ஓகே, 40 ஒவ்வொருத்தரா போயிட்டு திருப்பி வருவாங்க. கடைசியா யாரோ ஒருத்தர் வெளியே போனவொன்னு அந்த பஸ் மேல விழுந்துரும். அப்ப 39 பேருமே தப்பானவர்கள். அவங்க எல்லாருமே அந்த பஸ்ஸுக்குள்ளர அவங்க எல்லாருமே மரணிக்கணுங்கிற ஒரு சம்பவம் இருக்கிறதுனால அது நடக்குது. நான் சொல்றது தயவுசெய்து நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க. அந்த 39 பேருமே அந்த ஒரு சனத்துல, அந்த ஒரு நிமிடத்துல இந்த உலகத்தை விட்டு வெளியேறணுங்கிறது கடவுளோட தீர்ப்பு. ஓகே, ஆனா அந்த உள்ள ஒரு நல்ல ஆத்மா இருக்குது. அந்த நல்ல ஆத்மா 39 பேரையும் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நல்ல ஆத்மா 39 பேரையும் காத்துட்டு இருக்கு. அந்த 39 பேருக்கு அந்த ஆத்மா இவங்க இந்த டெஸ்ட் பண்ணாம இருந்தா கண்டிப்பா போற வேண்டிய இடத்துல போய் சேர்த்திருப்பாங்க. அது அந்த அந்த நிகழ்வு வேற ஒரு நிகழ்வா நடந்திருக்கும். ஓகே, இவங்க நின்று யாரு தப்பானவங்க டெஸ்ட் பண்ண போகும்போது அந்த ஒரு நல்ல ஆத்மா வெளியே இறங்கணும்னு இடி 39 பேர் அதையும் கிடைச்ச சான்ஸ் கிடைச்சிருச்சு. இதுக்கு சின்ன சின்ன கதைகள் இருக்கு. நம்ம வேற வேற கிளாஸ்ல கண்டிப்பா அதை பத்தி பார்க்கலாம். சரணாகதி லாப நஷ்டம், இன்ப துன்பம் போன்ற ஜட உலக மாற்றங்களால் பாதிக்கப்படாமல் அனைத்தையும் கிருஷ்ணனை விருப்பமாக கிருஷ்ணன் நல்லது கொடுத்தாலும் ஏற்றுக்கணும், கெட்டது கொடுத்தாலும் ஏற்றுக்கணும். கிருஷ்ணனை விருப்பமாக ஏற்றுக்கொண்டு கிருஷ்ணன் பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மன அமைதியோடு இருப்பதே சிறந்ததுங்கிற சொல்ல வராங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தடவை படிச்சிருக்கோம். இரும்பு கம்பி நெருப்புக்குள்ள போட்டோம்னா என்ன ஆகும்? ஆரம்பத்தில் இரும்பாவே இருக்கும். நேரம் ஆக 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 இந்த நெருப்பும் இந்த இரும்பும் ஒன்னும் ஆயிடும். அப்ப நம்ம பக்தியில ஆரம்பிக்கும் போது நம்ம இரும்பா தான் இருப்போம், ஒன்னும் தெரியாதவங்களா தான் இருப்போம். நாள் ஆக இந்த பக்தர்களோட சேரும் போது, இந்த பக்த சங்கத்துல சங்கமிக்கும் போது நம்மளும் அந்த நெருப்புனா என்ன, அந்த சுத்த பக்தர்கள் மாதிரியே நம்மளும் மாற்றப்படுவோம், மாறி விடுவோம் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஓகே, 14.26 ஸ்லோகம். மாம்சயோ அவ்யபிச்சாரேன பக்தி யோகேன சேவதா சகுணான் சமதீத்யைத்தான் பிரம்ம பூயாய கல்பதே. வேற யாராவது படிக்க முடியுமா? பக்தர்கள் படிக்காதவங்க 2 லைன் தான். படிக்க முடிஞ்சா படிங்க. பரமேஸ்வரி படிக்கிறேங்க. படிங்க மாதாஜி. பிறர் சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன்
ஜட இயற்கையின் ஜடை ஜடை இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். பிரம்மன் நிலைக்கு வந்தடைகின்றன. நல்லது நல்லது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. கண்ணு கொஞ்சம் சின்ன எழுத்து தெரியறது இல்லைங்க. பரவாயில்ல மாதாஜி, நீங்க ஏற்கனவே சொல்லிருக்கீங்க மாதாஜி, நல்லா பரவாயில்ல. நீங்க கண்ணாடி போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. கண்ணாடி போடுங்க, இல்லைன்னா முயற்சி பண்ணுங்க. இல்ல ஏன்னா இந்த சங்கர் நேத்ராலயன் இருக்கு, இல்ல அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அவங்க ஒரு சில சமயத்துல வந்து இது என்ன சொல்றது, ஃப்ரீயா கூட பண்ணி கொடுக்குறாங்க ஒரு சில சேவைகள். அவங்களோட கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இதுல விடுதலை நோக்கி மாம் சயோ விபச்சாரேன வியபிச்சாரேன பக்தி யோகேன செய்வதா, அது விடுதலை நோக்கி நம்ம பயிர்க்கணும்னு சொல்ல. யார் ஒருவர் கலப்படமற்ற பக்தியில் ஈடுபடுகிறாரோ அவர் இந்த முக்குணங்களையும் கடந்து பிரம்ம நிலையை அடைகிறார். ஓகே. சுவிட்ச் ஆஃப் த ஃபீவர். சுவிட்ச் ஆஃப் த ஃபீவர்னா அந்த இருளை போக்குறதுக்கு சுவிட்சை ஆன் பண்ணுங்கள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஓகே. இது கொஞ்சம் நம்ம விரிவா நம்ம பார்க்கலாம். பிரபுபதர் என்ன சொல்ல வராங்கன்னா, ஜட இயற்கை முக்குணங்கள் சத்துவ ரஜோ தமோ நம்மை சங்கிலி போட்டு கட்டி போடுகின்றன என்பதை விளக்கிய கிருஷ்ணர் அந்த கூண்டிலிருந்து தப்பித்து ஆன்மீக நிலை அடைவதற்கு ஒரு எளிய ஒரே வழி இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்படுகிறது. என்ன சொல்ல வராங்க? அவ்விய பிச்சாரணை என்றால் எந்த கலப்பும் இல்லாத மாறாத பக்தி என்று பொருள். நமது சொந்த லாபத்திற்காகவோ புகழ் அல்லது லௌகீக ஆசைகளுக்காகவோ பக்தி செய்யாமல் கிருஷ்ணனின் திருப்திக்காக மட்டுமே பக்தி செய்ய வேண்டும். இப்ப நீங்க கிருஷ்ணர்கிட்ட போய் எனக்கு இந்த உதவி வேணும்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. உங்களுக்கு தேவைப்பட்டா தாராளமா கேளுங்க. இப்ப எனக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பையனுக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னா கண்டிப்பா கேளுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா கிருஷ்ணர் எல்லாத்தையுமே அருள் பாலிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் அழுப்பாரு. ஆனா எந்த டயத்துல எதை எப்ப கொடுக்கணும் அவருக்கு தெரியும். எந்த நேரத்துல எந்த சிச்சுவேஷன்ல எதை யாரு கொடுக்கணும் அப்படிங்க அவருக்கு தெரியும். கொடுக்கக்கூடாத நேரத்தில் கொடுத்தா அது அவங்கள கெட்ட ஒரு செயலுக்கு உட்படுத்தும். கொடுக்க வேண்டிய கொடுத்தா அவங்க நல்லபடியா அதை பிடிச்சுக்கிட்டு முன்னேறுவாங்கிறது அவருக்கு தெரியாது, பகவானுக்கு தெரியும். அதனால நான் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கலன்னு நம்ம பகவானத்தை இது குறைப்படுத்துறதோ, நான் ட்ரை பண்ணி கிடைச்சிருச்ச பகவானை புகழ்படுத்துறதோ, அந்த நிலை இன்பம் துன்பம் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு இல்ல மகிழ்ச்சி இல்ல தோல்வி அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆட்படாம சமநிலையில இருக்கணுங்கிறத சொல்ல வராங்க. நமது சொந்த லாபத்திற்காக புகழ் அல்லது லௌகிக ஆசைகளுக்கு பக்தி செய்யாமல் கிருஷ்ணன் திருப்திக்காக மட்டுமே பக்தி தொண்டை செய்வது உடனடி விடுதலை முக்குணங்களையும் கடப்பது என்பது பல வருடங்கள் கடினமான தவம் செய்து அடைய வேண்டிய ஒன்று அல்லங்கிறத நல்லபடியா புரிஞ்சுக்கங்க. ஒருவர் முழு மனதோடு கிருஷ்ணனை பத்தி ஏற்றுக்கொண்ட கணத்திலேயே அவர் முக்குணங்களின் பிடியிலிருந்து விடுபட ஆரம்பிக்கிறார். நம்ம எப்ப முழு மனசோ கிருஷ்ணர் சரணடைஞ்சு அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஒரு தடவையாவது சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம இந்த 3 குணங்கள் கட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்ப நம்ம தொடர்ந்து அந்த பக்தி சேவையை செய்யும் போது கண்டிப்பா அதுல வெளியே விழுந்து நம்ம முழுசா வெளியே வந்துருவோம். அதை நல்லபடியா புரிஞ்சுக்கங்க. இப்படி விடுபட்டு ஆன்மீக தலை முக்குனை இப்படியிலிருந்து விடுபட்டு ஆன்மீக தலத்திற்கு பிரம்மா இல்ல சுத்த சத்து நிலைக்கு உயர முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஜீவாத்மா கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் முழுமையான ஈடுபடும் போது அந்த ஆத்மா ஜடத்தன்மைகள் அனைத்தும் மறைந்து அது ஆன்மீக சுத்த ஆத்மாவாக நிலையை அடையும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இதுல நம்ம அடுத்து இதெல்லாம் தெரிஞ்ச பிறப்ப நம்ம என்ன பண்ணணும்? தினமும் ஹரே கிருஷ்ணா மந்திர ஜெபம் செய்யணும். வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை கிருஷ்ணருக்கு படைச்சு சாப்பிடக்கு ட்ரை பண்ணணும். முடிஞ்சா பக்கத்தில் இருக்க இஸ்கான் கோவிலுக்கு விசிட் பண்ணி ஆண்டவனை போய் சேவிச்சுட்டு வரணும். உங்க கையில முடிஞ்சா ஒரு பூ வாங்கி கொடுக்கலாம், இல்லை 4 வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு ஆப்பிள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரே ஒரு வாழைப்பழம் கூட கொடுக்கலாம், இல்லை துளசி 10 ரூபாய்க்கு வாங்கி துளசி பூவை கொடுக்கலாம். இது எல்லாமே நம்ம கொடுக்கக்கூடிய வஸ்து மேல பெரிய வஸ்து சின்ன வஸ்துங்கிறது கிடையாது. நம்ம முழு மனசோட முழு அன்போட கொடுக்கறது தான் கிருஷ்ணர் எதிர்பார்க்க நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம். ஓகே. இந்த கோயில் சேவையை செய்வது பகவத்கீதை வாசிப்பது எல்லாமே பக்தி யோகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பக்தி யோக பயிற்சியை நம்ம தொடர்ந்து தீவிரமாக செய்யும் பொழுது ஜட உலக குணங்களால் காமம் கோபம் சோம்பல் பேராசை ஆகியவற்றை நம்மை பாதிக்காதவாறு நம் பக்தியில் முன்னேறலாம் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. பக்தர்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவை இல்லை மனசுல ஏதாவது கொஸ்டின் இருக்கு இல்லை நீங்க ஏதாவது ஷேர் பண்ணி விரும்புனீங்கன்னா தாராளமா ஷேர் பண்ணா இப்ப டைம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே லைவ் கிருஷ்ணா ஸ்டாப் மாதாஜி. பண்ணிக்கோங்க பிரபு. ஹரே ஒரு கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் பண்றேன் ஓகே, மாதாஜி. தேங்க்யூ. பண்ணிட்டேன் மாதாஜி. இப்போ கேளுங்க பிரபு. இப்போ நீங்க பக்தர் யார் வேணாலும் பேசலாம். உங்களுக்கு மனசுல என்ன இருக்கிறத சொல்லலாம். இல்ல ஏதாவது புரியலைன்னா நீங்க தாராளமா கொஸ்டின் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. கேள்விகள் எதுவும் இல்லைன்னா நமக்கு இது கிளாஸ் முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கலாம் மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வணக்கம் மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, இந்த ஜட பொருளுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள போராட்டம் தான். அந்த போராட்டத்தை இது பண்ணி ஆத்மாவை எடுத்துட்டு போய் நம்ம அப்பா கிட்ட சேர்க்கணும், அதாவது நம்ம கண்ணன் கிட்ட சேர்க்கணும்ன்றத ரொம்ப கிளியரா சொல்லிட்டீங்க. இவ்வளோ விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம இப்ப எந்த நிலையில இருக்கிறோன்ற அந்த டெஸ்ட் பண்ணி நம்மளுக்குள்ள செல்ஃப் டெஸ்ட் பண்ற இதுவும் கிளியரா சொல்லியிருக்கீங்க பிரபுஜி. அதே மாதிரி மகாபாரதத்து போர்ல அர்ஜுனர் கிட்ட சொல்றது எல்லாமே கண்ணன் அவர் மொத்தமே நம்மளுக்காக சொல்லி வச்சிருக்காரு. நம்மளுக்கு இல்ல சொல்யூஷன்ஸ சொல்லி வச்சிருக்காரு. நம்ம எப்படி இருக்கணும்ன்றத சொல்லி வச்சிருக்காரு. இதுல இருந்து கத்துக்கிட்டது என்னன்னா, கௌரவர்கள் 100 பேருன்னு சொல்லி இருக்காங்க. ஆனா அவங்க 100 நபர்கள் அல்ல, 100 இச்சைகள். பஞ்ச பாண்டவர்கள் 5 பேருன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. அந்த 5 பேர் தான் நம்மளோட சென்சஸ், நம்மளோட கண், காது, மூக்கு, நம்ம மனசு, இந்த இதுவெல்லாம் மொத்தத்தையும் அடக்கி இந்த ஜட இயற்கைய கட்டுப்பாட்டுல கொண்டு நம்ம ஆத்மாவை எடுத்துட்டு போய் அப்பா கிட்ட சேர்க்கணும். இதுக்கு ஒரே வழி மகா மந்திரம். இந்த ஜெயில இருந்து விடுபட்டு நம்ம சுத்த சத்துவ நிலைய பக்தி மூலியமா அடைஞ்சு கிருஷ்ணர் கிட்ட போகணும்ன்றத ரொம்ப அழகா, ரொம்ப விரிவா, சூப்பரா சொன்னீங்க பிரபுஜி. இதுல என்னென்ன குறைகள் இருக்கோ அனைத்து குறைகளையும் அதன் பூர்ண நிலையாக்கி கண்டிப்பா கண்ணனை அடையிறோம். கண்ணனுக்கு நன்றி. இந்த கிளாஸ் அந்த மைண்ட்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் மாதாஜி. கண்டிப்பா கிளாஸ் அட்டன் பண்ண ரொம்ப எப்படி சொல்றது, நம்ம இப்படி எல்லாம் இருந்திருக்கோம். நான்லாம் சண்டேல எல்லாம் 12 மணி வரைக்கும் தூங்குறவ பிரபுஜி. இன்னைக்கு சண்டே லீவு, ஆனா கிளாஸ் அட்டன் பண்ணோம். 5:30 மணிக்கு கிளாஸ். 5 மணிக்கு என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, எந்திரி போ, ஃபேஸ் வாஷ் பண்ணு, ப்ரஷ் பண்ணு, 5:30க்கு மகாமந்திரம் சொல்லணும், என்ன தூங்கிட்டு இருக்கிறேன்னு. நான்லாம் என்ன பண்ணாலுமே நான் எந்திரிக்காதவ. இன்னைக்கு அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு நான் எந்திரிச்சு என்னை உட்கார வச்சுக்கிறாருன்னா கண்ணனுக்கு நன்றி. உள்ள இருக்க பரமாத்மா ஒவ்வொருத்தருக்கும் தூண்டுதல் கொடுக்குறாரு, அறிவுரை கொடுக்குறாரு. அது நன்றி. ரொம்ப ரொம்ப நல்ல விளக்கம். அது உங்க மூலியமா எல்லா விளக்கத்தையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்து எங்களை எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இஸ்கான் மங்களூர் கிட்ட இது கோயில் இருந்தா நமக்கு இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாருமே கண்டிப்பா பிரபுஜி. அனைவருக்கும் நன்றி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி, முடிச்சுக்கலாம் மாதாஜி. அட்மின் யார் இருக்காங்க? வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துத்யேவ ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய. டு சல பிரபாத் நிதாகோர் பிரேமானந்த. ஹரி ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை மகாபுராணுக்கு ஜெய. ஸ்ரீமத் பாகவதம் ஜெய. ஹரே கிருஷ்ணா. நாளை காலையில